வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து மேசிஸ் ஃபர்கூசன் 7250 DI டிராக்டர் மட்டும் கொடுத்தாருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த மேசிஸ் ஃபர்கூசன் 7250 DI டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட மிக குறைந்த மணி நேரம் ஓடிய டிராக்டருங்க. 800 மணி நேரம் மட்டும்தான் இந்த டிராக்டர் ஓடிக்குதுங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்த டயரு 4 டயரு ஒரிஜினல் டயரு உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடிலையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்கிறனால பேலர் ஓட்டத்துக்கெல்லாம் வந்து இந்த வண்டி வந்து மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸு அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு இந்த விவசாயி சொல்லியிருக்காருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பெயிண்ட் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஒரு சின்ன ரீப்ளேஸ்மெண்ட் கூட பெயிண்ட்டு கூட ஆகாத வண்டிங்க. உங்களுக்கு சேரு இந்த மாதிரி பணிகள் எல்லாம் வந்து இதுவரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. வண்டி வந்து ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டி. டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்குதுங்க. இந்த வண்டி அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகிலே தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. பிடிஓ வந்து 540 ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. தூக்கும் திறன் அப்படின்னு பார்க்கும்போது 1600 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 பிளேட் ரொட்டவேட்ரு 5 கொத்து 9 டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. நல்ல அதிசிறந்த இழுவைத்திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் அதே போல் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருப்பவர்கள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கூடக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க இந்த 7250 DI மேசிஸ் ஃபர்கூசன் டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.